இந்த பயணத்தின் நோக்கம் குறைந்தது 100 விதைப்பந்துகளையாவது விதைப்பது. சேவ் ட்ரீ சேவ் லைஃப். நான் சொன்னேன் இல்லைங்க, அந்த புத்திஸ்ட் கோயில் இப்போது ஆரம்பிச்சிச்சு. இனிமேல் வந்து அந்த மாதிரி நிறைய வரும். இப்போ மலை மேலே கூட பார்த்த ஒரு புத்த கோயில் வந்து இருந்தது 2. அதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது, போய் பார்க்கணும். அடுத்த தடவை வர்றோன்றது 2வது விஷயம். இதெல்லாம் வந்து ரோட்டில் இந்த மாதிரி பைக்கில் வரும்போது தான் பார்க்க முடியும். மற்ற டைம்லாம் வந்தீங்கன்னா இப்போ கார்லேயோ ஃப்ளைட்லேயோ வந்தால் கூட ஃபேமிலியோடு வந்து அவங்கெல்லாம் பார்க்க முடியாது. அதனால் வந்து நம்ம பைக்கில் வரும்போது அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டே வரணும் ஜாலியாக. இங்கே லொக்கேஷனே பாருங்கள் எப்படி இருக்குது, வித்தியாசமாக இருக்குங்க. கடவுள் படைப்பில் எப்படிலாம் வந்து மலைகளாக இருக்குது பார்த்திங்களா. அந்த இந்த மாதிரி தான் இருக்கும் கோயிலுமே. வீடுங்களும் புத்திஸ்ட் அந்த இது லே லடாக்கில் அது வருங்க. இனிமேல் இப்படி தான் வரும். இப்போ இவ்வளோ நேரம் பார்த்ததெல்லாம் நம்ம வந்து முஸ்லீம்ஸ் அவங்க ஏரியா. இப்போ பார்க்க போகிறது வந்து புத்திஸ்ட் ஏரியான்னு நினைக்கிறேன். நிறைய வந்து அவங்க இருப்பாங்க. அதான் செப்பரேட் ஆகிடுச்சு, 2 ஸ்டேட்டாக பிரிச்சுட்டாங்க, லேவும் லடாக்கும். இப்போ போயிட்டு லேவில் போயிட்டு நம்ம பர்மிஷன் வாங்கணும். அதாவது ஹோட்டலில் தங்குற ஹோட்டலே கொடுக்குறாங்களாம். பார்க்கலாம் அது எப்படின்ட்டு. எல்லாம் ஆன்லைன் தான். வா அந்த எப்படி இருக்குது பாருங்க. இப்போ நம்ம பிரமிடு மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு, பிரமிப்பாக இருக்குது. இங்கே பாருங்க நிறையா அந்த கோயில் பாருங்க, மேலே பாருங்க தெரிதா. மேலே மலை மேலே பாருங்க கோயில். இதுதான் வந்து அந்த புத்திஸ்ட் கோயில். ரூட் இருக்குதா இல்லைன்னு தெரியலையே. பார்ப்போம், நிறைய வரும் இனிமேல். இவங்களோட வீட்டு கட்டுமானமெல்லாம் வித்தியாசமாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா வீடு வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு வந்து அந்த ஜம்மு காஷ்மீர் அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்குது. இவங்களோட வீடு கட்டுமானம் வந்து வித்தியாசமாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் அந்த கோயில் அந்த மானுமெண்ட் தான் வச்சுருக்காங்க. மேலெல்லாம் வீடு கட்டியிருக்காங்க. ஒரு இங்கே பார்த்தீங்கன்னா திடீர்னு பாலைவனம் மாதிரி இருக்குது. இவ்வளோ நேரம் வந்து நான் மட்டும்தான் வந்துட்டு இருந்தேன், ரோட்லேயே யாருமே இல்லை. இப்போ தான் ஒரு கார் வந்துச்சு. பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது லொக்கேஷனு. வா என்னமா இருக்குப்பா. ரொம்ப நேரம் வந்து நான் தனியாக வந்துட்டு இருந்தேன், பயந்துகிட்டே இருந்தேன். ஒருத்தர் கூட இல்லை அந்த ரோட்டில். அதுவும் இவ்வளோ மழையாக இருக்குல்ல. இது எதுக்கு இந்த வெள்ளையும் ப்ரௌன் அடிச்சிருக்காங்கன்னு தெரியலையே. யூஸ்வலாக வெள்ளையை பிளாக் தான் அடிப்பாங்க. மேலே வருங்க பனி வந்துகிட்டே இருக்கு. ஓ மை காட், ஐஸ் தெரியுது, ஸ்னோ தெரியுது. மலைகளை வந்துட போகுது. அதுக்குள்ளே போய் சேருங்க வீட்டுக்கு, ஹோட்டலுக்கு. வா எப்படி எப்பவும் ஏதோ அடுக்கி அழகாக வச்ச மாதிரி இருக்குது. இந்த ரூட்டை பார்த்தீங்களா, அப்படியே மேலே வளைஞ்சி போகுது பாருங்க. அப்படியே வளைஞ்சி வர வேலை பார்த்தீங்கன்னா ஒரு லாரி இந்த மாதிரி தடுப்பு கீழே ஒருத்தில் ஊந்துருக்கு. ஐயோ வாயெல்லாம் எப்படி ஐஸு அப்படி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா ஜிக்ஸாக ரோடு வந்து ஜிக்ஸாக வர ஆரம்பிச்சிச்சு.
மக்களே, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெயில் கொளுத்துற மாதிரி இருக்கும். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து 4 டிகிரியா இல்லை 5 டிகிரியான்னு தெரில, அந்த மாதிரி வந்து சில்னஸ்ஸு வித்தியாசமாக இருக்கு பாருங்க. செம வெயிலும் இருக்குது, அதே சமயம் வந்து 4-5 டிகிரியில் வந்து கிளைமேட் இருக்குது. வேறு லெவலு. கை கால்லாம் அப்படி விரைச்சிக்கிட்டு இருக்குது. எப்படி தான் இந்த இடத்துல இருக்காங்களே தெரில, செம்மையாக இருக்குங்க. இங்கெல்லாம் எப்படி தான் இந்த பார்த்திங்கன்னா நிறைய வந்து எலக்ட்ரிக்கல் அந்த இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த கிளைமேட்டில் எப்படி பண்ணாங்கன்னே தெரில. ஏன்னா இதுதான் வந்து சம்மரே எப்படி இருக்குன்னா, அப்போ வந்து வின்டர் சீசன் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். நிறைய பேர் வந்து பைக்கில் போயிட்டே இருக்காங்க. எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வந்து ட்ரிப்பு வந்துட்டுருக்காங்க. ஒருத்தர் பார்த்திங்கன்னா வந்து காஷ்மீர்லேருந்து வராங்க. காஷ்மீர் இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஜம்மு, காஷ்மீர், குல்மார்க், சோன்மார்க் அந்த மாதிரி வந்து கார்கில், இப்போ லே வந்துட்டுருக்கோம். பட் சிலர்லாம் பார்த்திங்கன்னா வந்து பஞ்சாப்லேருந்து சண்டிகர் வந்து மணாலிலேருந்து பார்த்திங்கன்னா வந்து லே, சர்ச்சு அந்த மாதிரி ஏரியாவுக்கு போகிறாங்க. ஆனால் அது எப்படின்னா வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம 17,000 அந்த ஏதோ 17,000 ஃபீட்டில் இருக்கிறோம். அங்கே பார்த்திங்கன்னா மணாலி பார்த்திங்கன்னா சடனாக வந்து மேலே வந்துடுமா. அப்போ வந்து உங்களால் வந்து டக்குன்னு வந்து உங்களால் ப்ரீத் பண்ண முடியாது, உங்களுக்கு வந்து ப்ரீத்திங் ப்ராப்ளம் வரும் அப்படின்னாங்க. அதனால தான் சரின்னு டக்குன்னு வந்து அந்த ரூட்டை மாற்றி ஜம்மு காஷ்மீர் வழியாக வரேன். அப்போ தான் நமக்கு வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஹைட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அப்போ தான் உங்களால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இதனால் வந்து நான் பார்த்திங்கன்னா இந்த இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். 1000 rupees கொடுத்து இந்த ஆக்சிஜன் சொல்லுவாங்க, அதாவது போர்ட்டபிள் ஆக்சிஜன் அதுவும் இருக்குது. ஒரு எமர்ஜென்சிக்கு வந்து அதே மாதிரி பார்த்திங்கன்னா டைமேக்ஸ் அப்படின்னு ஒரு மாத்திரை இருக்குது. அந்த மாத்திரையை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். ஒரு எமர்ஜென்சி டக்குன்னு அதை போட்டுக்கலாம். நீங்கள் வந்து இப்போ ப்ரீத் பண்ண கஷ்டமாக இருக்குது அப்படின்னுச்சுன்னா அந்த மெடிசன் போட்டுக்கலாம். வேறு லெவல் கிளைமேட் இருக்குது. வேறு லொக்கேஷன் வந்து வேறு மாதிரி இருக்குது, வந்துகிட்டே இருக்குது. பார்த்திங்கன்னா இப்போ கீழெல்லாம் பார்த்திங்கன்னா ஊர் தெரியுது, சின்ன சின்னதாக வந்து கிராமங்களாக வந்துகிட்டே இருக்குது. அந்த மாதிரி சூப்பராக அழகான வந்து அழகாக இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒயிட் கலரில் வந்து பில்டிங்கை வச்சுருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்டர் மாதிரி வந்து ப்ரௌனில் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு ஏரியாலேயும் வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து வித்தியாசமான கல்ச்சரு, வீடு கட்டுற முறையெல்லாம் பார்த்திங்கன்னா இருக்குது. அது நல்லா வெயில் கொடுத்தது, நல்லா வந்து விசிபிளாக இருக்குது லொக்கேஷனு. பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக வந்து அப்படி வரைச்சிட்ருக்கு. அந்த மாதிரி வந்து கிளைமேட்டு, வித்தியாசமான கிளைமேட் இது. இங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த லேக் வர்றதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம சென்னையிலேருந்து ஃப்ளைட் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 17,000 வந்து காமிக்குது. இப்போ நீங்கள் ஒரு எமர்ஜென்சியாக வரணுன்னா, இதே வந்து ஒரு 2 months முன்னாடி புக் பண்ணிங்கன்னா 12,000 அந்த மாதிரி காமிக்குது. ஸோ நீங்கள் எப்பவுமே வந்து ஃப்ளைட்டில் வராமல் இருந்ததுன்னா நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கலாம். இதே டெல்லியில் வந்தீங்கன்னா இன்னும் கம்மி தான், 4-5,000 தான் காட்டுது. ஸோ நீங்கள் இங்கே வந்து கூட பைக் எடுத்துக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா வந்து சூப்பராக இருக்கும். அது ஒரு ஆப்ஷன் இருக்குது ஃபேமிலியோட வந்தால். வேறு லெவலில் ரோட்டில் போயிட்டுருக்குங்க. ஓ மை காட், கீழே பாருங்களேன். ஓ செமையாக இருக்குது, சில்லு உரையுது கையெல்லாம். அங்கே பாருங்க லொக்கேஷன்லாம். எப்படி லேடிஸ்லாம் வராங்கன்னு தெரியலையே பைக்கில். அடேங்கப்பா, பரவாயில்லைங்க, தில்லு தான். ஆமாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இங்கே வந்து லேயில் வந்துட்டு பைக்கு ராயல் என்ஃபீல்டு நிறைய வந்து இங்கே பைக்கை வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து 1000 rupees, 1500. ஸோ பைக்குக்கு ஏற்ற மாதிரி வந்து இங்கே ரெண்டல் தராங்க. அதுவும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கேருந்து நிறைய பேங்காங் லேக்கு, கர்துங்லா பாஸு, இந்த மாதிரி நிறைய லொக்கேஷன் வந்து நீங்கள் லேயில் வந்துட்டு போகலாம். நிறைய ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் சண்டிகர்லேருந்து பைக் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா காஷ்மீர்லேருந்து பைக் இருக்குது, ஜம்மு காஷ்மீர்லேருந்து பைக்கு, மணாலிலேருந்து பைக் இருக்குது. ஸோ நிறைய வந்து ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் ஃப்ளைட்டில் வந்து அங்கேருந்து வரலாம், ட்ரெயினில் வந்து டெல்லியிலேருந்து பைக் எடுத்துகிட்டு வரலாம். நாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் அடுத்த தரலாம். ஏன்னா இது வந்து
வந்து இந்த ஆர்வம் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த இடத்துக்கு ஒரு தடவை வந்துட்டால் உங்களால் வந்து இன்னொரு தடவை வரணுன்னு தான் தோணும். அந்த இதெல்லாம் உங்களுக்கு வழியெலாம் வந்து மறந்துடும் இந்த லொக்கேஷனு. ஸோ அந்த மாதிரி வந்து ஸ்பெஷலான லொக்கேஷன் இது. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது லொக்கேஷன். இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரே மாதிரி இந்த மலை அப்படியே வருது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியோடு வந்து காரில் வந்திருக்காங்க. அந்த ரோட்டில் எப்படி தான் ஓட்டுறான்னு தெரியல. டிரைவர்லாம் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர் இருந்தால் தான் இந்த ரோட்லலாம் வந்து ஓட்ட முடியும். நீங்கள் மட்டும் வந்து கண்மூடித்தனமாக வந்து நாமளாலும் ஓட்ட முடியாதுன்னு நினச்சி காரெலாம் எடுத்துகிட்டு வந்துடாதீங்க. ரொம்ப ரிஸ்க்கான இது. ஒரு சில இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வண்டி போகிற மாதிரி தான் லொக்கேஷன் இருக்குது. அந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா வண்டியை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ரொம்ப பார்த்து எக்ஸ்பீரியன்ஸான ஆள் தான் வந்துங்கன்னா, இல்லைனா ரொம்ப ஸ்லோவாக நம்ம ஹைவேஸில் ஓட்டுற மாதிரிலாம் ஓட்டாதீங்க. ரொம்ப ஸ்லோவாக வந்து வண்டியை ஓட்டணும். ஸோ அதுதான் வந்து இங்கே பெரிய டாஸ்க்கே உங்களுக்கு சேலஞ்சிங்காக இருக்கும். பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்திங்கன்னா இப்போ லே வந்து நம்ம போயிட்டுருக்கோம். அது வந்து ஹைட்டு. ஆனால் திடீர்னு கீழே இறங்குது. மேலேருந்து பார்த்திங்கன்னா நிறைய கீழே இறங்குது. மழை நிறைய மழை. அதாவது கனெக்ட் பண்ணி எப்படி தான் ரோடு போட்டாங்கன்னு தெரில. சல்யூட் அந்த இந்தியன் சோல்ஜர்ஸ்க்கு ஒர்க்கர்ஸ்க்கும். ரொம்ப வந்து மைனூட்டாக வந்து அந்த இடம் கொஞ்சம் இதோட சரிஞ்சிரும் போல இருக்குது. அங்கங்கே வந்து பார்த்து ரிப்பேர் ஆனால் டக்குன்னு வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப கிரேட்டு. நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. சென்னை ஏங்க ட்ரோன் ஷாட் பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சு மக்களே? சூப்பராக இருந்துச்சா? சூப்பராக இருந்துச்சு. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஃப்ளாட் அப்படியே ரோடு பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி ஹைவேஸ் மாதிரி வந்துகிட்டே இருந்துச்சு. திடீர்னு மலையில் வந்துகிட்டே இருந்தோம். திடீர்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹைவேஸ் வேறு வருது. அதுவும் பார்த்திங்கன்னா கிளைமேட் பார்த்திங்கன்னா சைடில் எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே மேகம் வந்து அப்படியே வந்து தரையில் வருது. அந்த மேகம் பார்த்திங்கன்னா மிஸ்ட்டு பார்த்திங்கன்னா அப்படியே தரையில் வந்து தொட்டுட்டு போயிட்டே இருக்குது. செம்மையான இங்கே இந்த வித்தியாசமான டிஃப்ரெண்ட்டான வந்து கிளைமேட்டு, டிஃப்ரெண்ட்டான வந்து இந்த இதெல்லாம் பார்க்க முடியுது. இங்கே அங்கங்கே மக்கள் வந்து நின்று வந்து ஜாலியாக வந்து ரீல்ஸ் மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. நாமளும் வந்து ஒரு ரீல்ஸ் போடலாம் போல இருக்குது. அந்த மாதிரி வந்து இருக்குது. நம்மளை வந்து இன்ஸ்டாகிராமில் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய ரீல்ஸ் வந்து போட்டுக்கிட்டே இருக்கோம். நீங்கள் போய் அப்படி இன்ஸ்டாகிராமில் பாருங்கள். அது தமிழ் ஃபன் ட்ராவலர் தான் வரும். அதுவும் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து தமிழ் ஃபன் ட்ராவலர் போட்டிங்கன்னா நம்மளோட இன்ஸ்டா ஐடி வரும். அதில் பார்த்திங்கன்னா நிறைய இப்போ லடாக் ட்ரிப்போடைய ரீல்ஸ்லாம் போயிருக்கு. அதேமாதிரி ஃபேஸ்புக்லேயும் வந்து தமிழ் ஃபன் ட்ராவலர் போட்டிங்கன்னா வரும். சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா அப்படியே வந்து மேகம் வந்து அப்படியே வந்து மலையை மூடிடுச்சு. அப்படியே ஐஸ் மலை எல்லாம் வந்து மூடிடுச்சு. ஆல்மோஸ்ட் கிட்ட வந்துட்டோம். இன்னும் வந்து ஒரு 20-25 கிலோமீட்டர் தான் காட்டுது. இங்கே இருந்து நம்ம ஒரு ரீல்ஸ் போடலாம். நல்லாயிருக்கு லொக்கேஷன். மக்களே
அப்படியே நடுவில் ஒரு இன்னும் ஒரு வீடியோ எடுக்கலான்ட்டு பார்த்தேன். எப்படி இருக்கு பாருங்க லொக்கேஷன். வா இங்கே பாருங்க மிஸ்ட்டு, அப்படியே ஸ்னோ பாருங்க அங்கே செம்மையாக இருக்குது. அப்படியே லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் அப்படியே தூரிக்கிட்டே இருக்குது. வித்தியாசமாக இருக்குது. செம எஃபெக்ட். இங்கே பாருங்க லொக்கேஷனு. பார்க்காததை பார்த்துருக்கோம்ல, அந்த ஒரு எஃபெக்ட் செம்மையாக இருக்குங்க லொக்கேஷனு. இங்கே பரவாயில்ல, ஓரளவுக்கு வந்து சில்னஸ் கம்மியாக தான் இருக்குன்னு சொல்ல முடியாது, இருக்கு. ஓ அப்படியே ஒரு ரீல்ஸ் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான்.